எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க ஆண்டவருக்காக? நான் இயேசுவுக்காக வாழ்ந்தாலும் மரித்தாலும் இயேசுவுக்காகன்னு சொல்லி எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க? எத்தனை பேர் உங்களை அர்ப்பணிக்க போறீங்க? இனி நான் பாவத்தை நான் செய்ய மாட்டேன், இனி நான் கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருக்க மாட்டேன், இனி எங்கள் அம்மா அப்பாட்ட சண்டை போட மாட்டேன், இனி தேவையில்லாமல் செல்ஃபோனில் நான் விளையாட மாட்டேன், நேரத்தை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கொஞ்ச காலம் தான் தம்பி, கொஞ்ச காலம் தான் அந்த பூமியில் வாழ போகிறோம். அது இயேசுவுக்காக வாழணும் தம்பி. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்காக பூமியில் ஒன்று வச்சிருக்கிறாரு. இந்த கொஞ்ச காலம் இயேசுவுக்காக வாழணும். மனுஷன் ஒன்று கொண்டு வந்ததில்லை, ஒன்று கொண்டு போகிறதில்லை. இயேசுவுக்காக வாழ்ந்து ஓட்டத்தை முடிக்கிறதா நல்ல சிறந்த ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை யார் வாழ போறீங்க? இயேசுவுக்காக யார் வாழ போறீங்க? உங்க இருதயத்தை இயேசுவுக்கு கொடுக்குறீங்களா தம்பி? ஏசப்பா உனக்காக தன்னையே கொடுத்தாரு. சிலுவையில உனக்காக ரத்தம் சிந்தினாரு. கைகளில் கால்கள் ஆணைகள் அடிக்கப்பட்டது. அவருடைய சரீரமெல்லாம் சாட்டையால் அடித்து கிழிக்கப்பட்டது. அப்படி சரீரத்தில் இருக்கிற ரத்தமெல்லாம் உனக்காக சிந்தப்பட்டது தம்பி. உன் மேல வைத்த அன்பு தான் அவர் அப்படி வெளிப்படுத்தினார். இயேசுவுக்காக நீ என்ன செய்ய போற? நீ இயேசுவுக்காக நீ எப்படி நீ அவருக்கு நீ அன்பு செலுத்த போற? அவர் உன் மீது வைத்த அன்பை அவர் தன்னுடைய உயிரை கொடுத்து அவர் வெளிப்படுத்தினார். ரத்தத்தை சிந்தி வெளிப்படுத்தினார். அடிகளை உனக்காக அவர் தன் மேலே ஏற்றுக்கொண்டு அவர் வெளிப்படுத்தினார். இயேசுவுக்காக உன் அன்பனை எப்படி ஆண்டவருக்கு வெளிப்படுத்த போற? அவர் உன்கிட்ட கேட்கிறார், மகனே மகளே உன் இருதயத்தை எனக்கு தான்னு சொல்லி கேட்கிறார். உன் உள்ளத்தை எனக்கு தா, நான் உனக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறேன். உன் கூடவே இருந்து உன்னை நான் வழி நடத்த விரும்புகிறேன். உன்னை நான் ஆளுகை செய்ய விரும்புகிறேன். மகனே உன் உள்ளத்தில் எனக்கு இடம் கொடுப்பாயா? மகளே உன் உள்ளத்தில் என்ன இடம் கொடுப்பாயா கேட்கிறார். ஏசப்பா என் உள்ளத்தில் உங்களுக்கு நான் இடம் கொடுக்குறேன். நீங்கள் இப்போ வந்துருங்கப்பா. எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்கள் வல்லம்